இந்த போட்டோவை பாருங்க, இதுல வந்து சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து இது ஸ்டாட்டிக்கா அசையாம அப்படியே தான் இருக்கு. நான் போய் சொல்றேன், இந்த வீடியோ தான் கீழே வச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு அசையாம அப்படியே தான் இமேஜ் இருக்கு. நம்மளுக்கு தான் பிம்பமாட்டு ஆப்டிக்கல் இல்யூஷன்னால இது வந்து இப்படி தெரியுது. இது வந்து நேச்சுரலாவே இந்த மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் இமேஜ். ஆனா நேச்சுரலாவே ஆக்சிடென்டல் ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சில இடங்கள்ல நடக்கும். இந்த இமேஜை பார்த்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். போட் வந்து கடல் நீர் மட்டத்துக்கு மேல வந்து பறந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நிஜமா வந்து அந்த போட் வந்து மிதந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த காற்று, அது மட்டும் இல்லாம கடல் நீர் மட்டத்திற்கு மேலே உள்ள வளிமண்டலத்தினுடைய ஒளி, அதாவது லைட் வந்து இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஃபுல்லா வந்து நீங்க சயின்டிஃபிக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஒரு லிங்க் வச்சிருக்கேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ் வந்து நீங்க நேச்சுரலா பார்த்திருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.